பல் பாதுகாப்பிற்கு எலுமிச்சம் பழத்தை எடுத்து சாறு பிழிந்து அதனுடன் சாப்பாட்டு உப்பை கலந்து பற்களில் தேய்த்து கழுவ வேண்டும். இவ்வாறு வாரத்திற்கு ஒரு முறையாவது செய்து வந்தால் பற்கள் பளபளப்பாக காணப்படும். முத்துச்சிப்பியை எடுத்து நன்றாக எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலுடன் சிறிதளவு உப்பு சேர்த்து நன்றாக இடித்து ஒரு மெல்லிய துணியில் சலித்து அந்த பொடியை வைத்து தினமும் பல் துலக்கி வந்தால் பற்கள் வெண்மையாகும். 50 கிராம் சீமை கருவேல மரத்தின் பட்டை, 20 கிராம் வறுத்த படிகாரம், 10 கிராம் இந்துப்பு ஆகிய மூன்றையும் நன்றாக இடித்து சலித்து இந்த பொடியால் தினமும் பல் துலக்கி வந்தால் பற்களில் அழுக்கு குறைந்து பற்கள் வெண்மையாகும். கேரட் இலைகளை கொண்டு பற்களை தேய்த்து வந்தால் பற்கள் பளபளப்பாகும். வல்லாரை இலைகளை மென்று பல் துலக்கி வந்தால் பற்களில் உள்ள மஞ்சள் நிறம் குறையும். பூந்தி கொட்டையை கொஞ்சமாக எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து தேய்த்தால் சோப்பு போன்று நுரை வரும். அந்த நுரையை கொண்டு நகங்களை கழுவினால் நகங்கள் பளிச்சென்றும் சுத்தமாகவும் காணப்படும். ஆண்மை சக்தி பெற பாரம்பரிய மருத்துவத்தில் பல்வேறு மருந்துகள் உள்ளன. அதில் இங்கு சிலவற்றை காண்போம். பூசணி விதைகளை எடுத்து நன்கு காய வைத்து இடித்து பொடியாக்கி வைத்துக்கொண்டு 1 ஸ்பூன் அளவு இரவு 1 டம்ளர் பாலில் கலந்து குடித்து வந்தால் விந்து உற்பத்தி அதிகரிக்கும். உடலின் அதிகப்படியான சூட்டை தணித்து உடலுக்கு அதிக பலத்தை தரும். முருங்கை விதை, பூனைக்காளி, நிலப்பனை, பூமி சர்க்கரை ஆகியவற்றை சம அளவு எடுத்து இடித்து சலித்து பொடி செய்து கொள்ள வேண்டும். அந்த பொடி 5 கிராம் எடுத்து அதில் 5 மில்லி அத்திப்பாலை கலந்து காலை மாலை என 20 நாட்கள் சாப்பிட்டு வர விந்து அதிகரிக்கும். அரசம்பழத்தை தண்ணீரில் போட்டு நன்கு பிசைந்து கலக்கி தோல் நீக்கி விதையை மட்டும் எடுத்து உலர்த்தி தூள் செய்து தேன் அல்லது பாலுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் விந்து குறைபாடு குறையும். தேன் 1 கரண்டி, வெங்காயச்சாறு 1 கரண்டி, இஞ்சிச்சாறு 1 கரண்டி ஆகியவற்றை ஒன்றாய் கலந்து காலையில் சாப்பிட்டு வந்தால் ஆண்மை அதிகரிக்கும். அம்மான் பச்சரிசியை சுத்தம் செய்து காய வைத்து இடித்து துணியை வைத்து சலித்து சீசாவில் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். 3 கிராம் பொடியுடன் கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு பின்பு பால் குடித்து வந்தால் விந்து உற்பத்தி அதிகரிக்கும். இருதய வலி நீங்க, இருதய படபடப்பு குறைய பாரம்பரிய மருத்துவத்தில் பல்வேறு மருந்துகள் உள்ளன. அதில் இங்கு சிலவற்றை காண்போம். மாதுளம் பழத்தை எடுத்து தோலை நீக்கி நன்கு அரைத்து பிழிந்து வடிகட்டி அந்த சாற்றை தினமும் சாப்பிட்டு வந்தால் இதயம் வலுவடையும். வெள்ளரி பிஞ்சுகள் கிடைக்கும் காலங்களில் 1 அல்லது 2 சாப்பிட்டு வந்தால் இதய நோய் முற்றிலும் குறையும். அத்திப்பழங்களை சுத்தம் செய்து நன்கு வெயிலில் காய வைத்து கல்லுரலில் போட்டு இடித்து துணியில் சலித்து வைத்து கொள்ள வேண்டும். 1 தேக்கரண்டி அளவு எடுத்து பாலில் கலந்து காலை மாலை சாப்பிட்டு வந்தால் இதய பலவீனம் முற்றிலும் நீங்கும். திராட்சை பழங்களை வெந்நீரில் ஊற வைத்து சாறு எடுத்து அதனுடன் சம அளவு துளசி சாற்றை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் இதயத்தில் ஏற்படும் படபடப்பு குறையும். பூண்டை நன்கு சுட்டு தோலை உரித்து சாப்பிட வேண்டும். சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடித்தால் படபடப்பு குறையும்.